friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்பவே டேஸ்டா கிறிஸ்பியான chicken fry தான் friends பார்க்க போறோம். அதுவும் நம்ம சைவ chicken fry, நம்ம சோயா வச்சு chicken fry தான் எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு friends. நம்ம இப்போ எடுத்துக்கிற சோயா வந்து இதோட சேர்த்துறலாம். நல்லா நமக்கு ஹீட் தண்ணியிலே நமக்கு நல்லா வெந்துரும். 10 to 15 நிமிஷம் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டி ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கிறோம். தேவையான அளவு அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அப்புறம் மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். மிளகாய் தூளுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வேறு மசாலா எதுவும் சேர்க்கலை. எங்கள் வீட்டில் வேறு மசாலா எதுவும் சேர்த்தா பிடிக்காது. நீங்கள் நார்மலாக சிக்கன் பொரிக்கிறதுக்காக ஃப்ரை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற மசாலா சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எல்லா ஃப்ரைக்குமே வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய் தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு இதோட சேர்த்துக்கிறேன். அப்புறமா 1/2 லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லெமன் இருந்தால் புழிஞ்சு விட்டுக்கோங்க, அல்லது ஸ்கிப் பண்ணிக்கலாம், அல்லது கொஞ்சம் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன், கலருக்காக லைட்டாக, அதை ரொம்ப சேர்க்கல, லைட்டாக ஒரு சின்ன பிஞ்ச் அளவு மட்டும்தான் சேர்த்துட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இதுக்கு மேலே அதிகமாக சேர்க்கலை. கொஞ்சம் மேக்ஸிமம் இந்த தண்ணியில் இருக்கிற மாதிரியே நம்ம நல்லா கலந்து விட்டுருக்கலாம். ஏற்கனவே நம்ம சோயா வந்து ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துருக்கோம் இல்லையா, நமக்கு அதிலே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குன்றதுனால நம்ம அப்படியே போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சிக்கன் ஃப்ரை கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குமான்னு தெரியல. இப்போ கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது எல்லாமே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே சேர்த்துக்கிடுவேன், அதனால் என்னோடய வழியிலே நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் சூடாகிடுச்சு, நம்ம அப்படி சின்னதாக போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், பால்ஸ் சூப்பராக வருது. நம்ம எதாவது சிக்கன் பால்ஸ்னு கூட நம்ம பேர் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அரிசி மாவு சேர்த்துக்கனால நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு, நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்த மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்க இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி அசைவம் சாப்பிடாதவங்க, சைவம் சாப்பிட்றவங்க மட்டும் கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. சில டைம் நான்வெஜ் எடுக்க முடியாத டைமில் கூட, வெளியில் போக முடியாது, வீட்டில் யாரும் இருந்துக்க மாட்டாங்க, எடுக்க முடியாது, அந்த மாதிரி டைமில் கூட இந்த மாதிரி சோயா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் ரொம்பவே கம்மியான டைமில் நமக்கு சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ரெடி ஆயிடும். நீங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸை கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஏற்கனவே லீவு தான் இருக்காங்க, எக்ஸாம் ஹாலிடேஸ் வேறு மறுபடியும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து கண்டினியூஸாக நம்மளோட சேனலை பார்க்குறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.